ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், வெல்கம் டு ஜெனோகிராஃபிக் சேனல். நான் உங்கள் ஃப்ரெண்ட். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்சியோட மோஸ்ட் பவர்ஃபுல் அனிமல்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் முதல்ல வர அனிமல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபென்ரிஸ் வுல்ஃப். இந்த ஃபென்ரிஸ் வுல்ஃபை பார்த்தீங்கன்னா நார்ஸ் மைத்தாலஜிலிருந்து தான் ஒரிஜினேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இது எப்போ ஃபஸ்ட்டு அப்பியர் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோர் ராக்னராக் மூவியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபென்ரிஸ் வுல்ஃபை ஃபஸ்ட்டு அப்பியர் ஆக வச்சுருக்காங்க. இது என்ன தான் பயங்கரமாக இருந்தாலும், அதுவும் இல்லாமல் பார்க்க மோசமாக இருந்தாலும், இந்த ஃபென்ரிஸ் வுல்ஃபால் நம்ம ஹல்கை டிஃபீட் பண்ண முடியலங்க. நம்ம ஹல்க் பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன நாய்க்குட்டி மாதிரி நினச்சிக்கிட்டு அதை தூக்கி போட்டு பொழந்து கட்டிட்டார். ஸோ காமிக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம தாரே இந்த ஃபென்ரிஸ் வுல்ஃபை டிஃபீட் பண்ணுறதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காரு. ஆனால் அந்த தோர் ராக்னராக் மூவியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹல்க்கு அந்த ஃபென்ரிஸ் வுல்ஃபை ஈஸியாக டிஃபீட் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த லிஸ்ட்டில் அடுத்து வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவர்ட் த டக். இந்த ஹவர்ட் த டக் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 கேமியோஸ் பண்ணியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா எண்ட் கேம் ஃபைனல் பேட்டிலே வந்திருக்காரு. அதை தான் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக நோட் பண்ணால் மட்டும் தான் தெரிய வரும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஹவர்ட் த டக் அப்படிங்கிறவர் மொத்தமாக 3 கேமியோஸ் பண்ணியிருக்காருங்க. அதுவும் இல்லாமல் கார்டியன்ஸ் ஆஃப் தி கேலக்ஸி வால்யூம் 3லேயும் இது வரப்போகிறதா சொல்லப்படுது. ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை தான் எதிர்பார்த்துட்ருக்காங்க. கார்டியன்ஸ் ஆஃப் தி கேலக்ஸி வால்யூம் 3ல் இந்த ஹவர்ட் த டக்கை பார்க்கணும் அப்படின்னு தான் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் அடுத்து வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்விங். நீங்கள் நினைப்பீங்க ரெட்விங் ஃபால்கனோட ட்ரோன் தானே அப்படின்னு கேட்பீங்க. படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபால்கனோட ட்ரோனாக தான் ரெட்விங் அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. ஆனால் காமிக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெட்விங்கை ஒரு பறவையாக காமிச்சிருக்காங்க. அந்த ரெட்விங் பறவைக்கு பார்த்தீங்கன்னா விங்ஸ் ரெட் கலரில் இருந்திருக்கு. அது கிட்டத்தட்ட ஃபால்கன் மாதிரி தான். ஸோ அந்த ரெட்விங் கிட்டேருந்து ட்ரைவ் பண்ணி தான் இந்த ஃபால்கனோட ட்ரோனுக்கு ரெட்விங் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அதுவும் போக காமிக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெட்விங்க்கும் அதுக்கப்புறம் சாம் வில்சனுக்கும் ஒரு டெலிபேத்திக் கனெக்ஷன் இருந்திருக்கு. அதாவது 2 பேருமே பேசிக்கிறாங்க. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா டெலிபேத்திக் கனெக்ஷன் 2 பேத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்ஸில் காமிச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் அடுத்து வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் ஹாம். ஆல்டர்னேட் யூனிவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைடர் ரேடியோ ஆக்டிவ் பிக்கால் கடிக்கப்பட்டுருது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் ஒரு பிக்காக மாறிடுது. ஸோ அந்த பிக் தான் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் ஹாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஸ்பைடர் ஹேமுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் மேனோட எபிலிட்டிஸ் கிட்டத்தட்ட இந்த ஸ்பைடர் ஹேமுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் ஸ்பைடர் மேன் கிடையாது, ஸ்பைடர் ஹேம், அதாவது ஸ்பைடர் பிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் அடுத்த வர அனிமல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக்ஹீட். இது ஒரு ட்ராகனுங்க. இது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டி ப்ரைட் அப்படிங்கிறவங்க காமிக்ஸில் ஒரு ஸ்பேஸ் அட்வென்ச்சர் மேற்கொள்கிறாங்க. அப்போ போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ட்ராகனை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அந்த குட்டி ட்ராகன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்க்க ஏலியன் மாதிரியே இருக்குது. அது அவங்க கூட நல்லா பழகியது. நல்லா பழகினதுக்கப்புறமா கிட்டி ப்ரைட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ராகனை அவங்களோட பெட்டாக மாற்றிடுறாங்க. பெட்டாக மாற்றினதுக்கப்புறமா அதுக்கு லாக்ஹீட் அப்படின்னு ஒரு பேரும் வைக்கிறாங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லாக்ஹீடோட ஃபயர் பித் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நெருப்பு கக்குச்சுன்னா இதை விட 2 மடங்கு பெருசாக இருக்கிற அனிமல் கூட இது டிஃபீட் பண்ணிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதோட சைஸை விட 2 மடங்கு எச்சா இருக்கிற சைஸோட அனிமல் பார்த்தீங்கன்னா இதுக்கிட்ட தோற்று போயிடும். இந்த லிஸ்ட்டில் அடுத்த வர அனிமல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிட்மங்கி. இந்த ஹிட்மங்கி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்ஸ்மேன் எக்ஸ்பர்ட்டுங்க. அதுக்கப்புறம் இவர் மார்ஷியல் ஆர்ட்ஸில் பெரிய ஆள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் டோட்டலாக ஒரு கில்லிங் மிஷின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பெரிய கில்லர், ட்ரெயின் பண்ணப்பட்ட ஒரு பெரிய கில்லர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுவும் போக இன்னொரு விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹிட்மங்கி அவரோட ஓன் வேலை தான் எம்சியில் என்டர் ஆக போகிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த லிஸ்ட்டில் அடுத்து வர அனிமல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் மார்வலில் கூஸ் த கேட். ஸோ அந்த கேட் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம கேப்டன் மார்வல் மூவிலேயே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கேட் பார்க்க என்ன தான் அழகாக இருந்தாலும் சாந்தமாக இருந்தாலும் இது வாயை திறந்தாலே போதுங்க, முன்னாடி யார் நின்று இருந்தாலும் அவங்க காலி தான், காணாமல் போயிடுவாங்க. ஸோ அந்த கேட் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லன்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக முழுங்கிடும். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா காமிக்ஸில் இந்த கேட்டுக்கு சூவி அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அதாவது வில்லன்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக முழுங்கிறதுனால இதுக்கு சூவி அப்படின்னு காமிக்ஸில் ஒரு பேர் வைக்கப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூஸ் த கேட் வயிற்றுக்குள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கெட் டைமென்ஷன்ஸ் தான் இந்த கேட்டோட வயிற்றுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது வில்லன்ஸ் எல்லாத்தையும் முழுங்கும் போது வேறு டைமென்ஷனுக்கு அனுப்பிடுது. ஸோ இந்த மாதிரி தான் மீன் பண்ணி அந்த கூஸ் த கேட்டோட வயிற்றுக்குள்ளே பாக்கெட் டைமென்ஷன்ஸ்லாம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் கடைசியாக வர அனிமல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, அதுவும் இல்லாமல் ஒரு பெரிய வாயாடி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராக்கெட் ரக்கூன். இந்த ராக்கெட் ரக்கூன் எப்படிப்பட்டவர், எந்தளவுக்கு ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அந்த ராக்கெட் ரக்கூன் பார்த்தீங்கன்னா ஃபைட்டிங்கில் பெரிய ஆள். இவர் என்ன தான் காமெடி பீஸ் மாதிரி இருந்தாலும் ஃபைட் பொழந்துக்கிட்டவர். இவர்கிட்ட 2 கண்ணை மட்டும் கொடுத்தா போதும் மொத்தமாக காலி பண்ணிடுவார். ஸோ இவர் உங்களை கன்னை வச்சு சுடலனாலும்
இவர் பேசியே உங்களை கொன்றுவார். அதாவது பேசி அதுக்கப்புறம் ஒரு மொக்க ஜோக்ஸ் எல்லாம் வச்சு அவர் உங்களை மொத்தமாக பொழந்து கட்டிடுவார். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா எம்சியூலேயே ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டராக காமிக்கப்பட்டிருக்காரு. இப்போ பார்த்த லிஸ்ட்லேயே எது ஸ்ட்ராங்கான அனிமல் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக ராக்கெட் இருக்குன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபைட்டிங்லேயே பெரிய ஆள், அதுவும் போக ரொம்ப ஃபன்னியான கேரக்டர். ஸோ நான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ராக்கெட் இருக்குன்னு தான் ஸ்ட்ராங்கான அனிமல் கேரக்டர் அப்படின்னு சூஸ் பண்ணுவேன். இப்போ பார்த்த லிஸ்ட்லேயே எது ஸ்ட்ராங்கான அனிமல் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்து வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். திஸ் இஸ் யுவர் ஃப்ரெண்ட் சைனிங் ஆஃப். டாடா பாய் அண்ட் see you.